ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே சமையல். இன்றைக்கி நம்ம சளி இருமலுக்காக ஒரு தலை ரசம் எப்படி செய்யலாம் பார்க்க போகிறோம். என்னென்ன தலையை வச்சு எப்படி இந்த ரசம் செய்யலான்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தலை ரசம் வைக்கிறதுக்கு என்னென்ன தலை பொரிக்கணும்னு பார்க்குறோம். இன்றைக்கி இது வந்து முசு தலை, ஒரு 6-7 வகையான தலையை வச்சு நம்ம ரசம் வைக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சளி இருமல் காய்ச்சல் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா கேட்கும். இந்த தலையை நம்ம பொரிச்சுக்கலாம். இந்த மாதிரி துளிர் கொழுந்தாக இருக்கணும். அடுத்த இது அப்பக்கோவ தலை, இது ஒரு 4 தலை பொரிச்சுக்கலாம். இது வந்து தூதுவளந்தலை, இதில் முள்ளாக இருக்கும் செடி ஃபுல்லாக. இதையும் ஒரு 4 தலை பொரிச்சுக்கலாம். அடுத்த இது நொச்சித்தலை, இது வந்து சங்கங்கொழுந்து, முள்ளாக இருக்கும் செடி ஃபுல்லாக. இதையும் கொழுந்து மட்டும்தான் எடுத்து நம்ம ரசம் வைக்கணும். இது மாதிரி எஜ்ஜில் இருக்கிற கொழுந்து மட்டும் எடுத்துக்கலாம். வெத்தலை ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்த துளசி, அடுத்தா கருவேப்பிலை பொரிச்சுக்கலாம். தலை ரசம் வைக்கிறதுக்காக நம்ம எல்லா தலையும் பொரித்து எடுத்து வந்தாச்சு. இது வந்து முசு தலை, இது தூதுவளை, இது வாத நாராயண கொழுந்து, இது வந்து நொச்சி கொழுந்து, இது பொடித்தலை, இது வந்து சங்கங்கொழுந்து, இது வந்து அப்பக்கோவத்தலை, இது வெற்றிலை, துளசி, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய், மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், தனியா 1 ஸ்பூன் எடுத்துருக்குறோம். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் போல் எடுத்துக்கலாம். இப்பேற்பட்ட சளி இருமலாக இருந்தாலும் இந்த தலை ரசம் வச்சு நம்ம குடிக்கிறப்ப சீக்கிரமாக சரியாயிரும். எல்லா தலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்ப நிறையாவும் சேர்த்தக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுத்த புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு எண்ணெய் 1 ஸ்பூன் விட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம்.
அடுத்து நம்ம கரைச்சி வச்ச தலையை புளியெல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, நுர கட்டணுன்னு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து நுர கட்ட ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் தலை வந்து ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான தலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இந்த தலை ரசம் வச்சு நம்ம குடிக்கிறப்ப சளியோ இருமலோ தும்பலோ வராமல் இருக்கும். ஆஸ்மா இருக்கிறவங்க கூட அடிக்கடி இந்த தலை ரசத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆஸ்மா ப்ராப்ளத்துலேருந்து வெளியில் வந்துடலாம். இந்த தலை வந்து நாட்டு மருத்துவ கடையில் வந்து உங்களுக்கு பொடியாக கிடைக்கும். நீங்கள் அப்படி கூட வாங்கி இந்த தலை ரசம் வச்சு குடிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய SK சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.